மொட்டவால் நரசிம்மாவா இது ஒரு புது மாடல் தெரியுது. மொட்டவால் நரசிம்மா ஃபுல்லா ரைட்டு. அது ஓடி முடிஞ்சாகும் 9 செகண்ட் 84 பாயிண்ட். மொட்டவால் நரசிம்மா அது ஓடி முடிஞ்சாகும் 9 செகண்ட் 84 பாயிண்ட். அச்சுமங்கலம் கருப்பு காட்டேரி அப்பா ரைட் ரைட்டு ரைட் ரைட்டு ரைட் ரைட்டு. அச்சுமங்கலம் கருப்பு காட்டேரி அபரமா போறாடா. அச்சுமங்கலம் கருப்பு காட்டேரி அது ஓடி முடிஞ்சாகும் 10 செகண்ட் 0 பாயிண்ட். 10 செகண்ட் 0 பாயிண்ட் அபரமா போச்சு. அச்சுமங்கலம் கருப்பு காட்டேரி ஆந்திரா பைபாஸ் அப்பா ரைட் ரைட்டு ரைட் ரைட்டு அபரமா போறாயா. ஆந்திரா பைபாஸ் ஃபுல்லா ரைட்டு ரைட்டு. அது ஓடி முடிஞ்சுவாங்க 11 செகண்ட் 14 பாயிண்ட். 11 செகண்ட் 14. நம்பர் 59 அப்பா லெஃப்ட் சென்ட்ரு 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 அபரமா போறானா. சென்ட்ரு சென்ட்ரு அது ஓடி முடிஞ்சுவாங்க 10 செகண்ட் 66 பாயிண்ட். 10 செகண்ட் 66. நம்பர் 54 கால பயிர்வா அப்பா ரைட் ரைட்டு ரைட் ரைட்டு. குந்தாரத்தில் கால பயிர்வா ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா ரைட்டு. அது ஓடி முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 54 பாயிண்ட். 10 செகண்ட் 54 பாயிண்ட். குந்தாரத்தில் கால பயிர்வா மோடுகுப்பம் பொன்னியம்மா அப்பா அது ஓடி முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 58 பாயிண்ட். 10 செகண்ட் 58 பாயிண்ட். வாய்ப்புத்திரன் அப்பா லெஃப்ட் லெஃப்ட் சென்ட்ரு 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 10 செகண்ட் 04 பாயிண்ட். 10 செகண்ட் 04 பாயிண்ட். புது மாடாம்பா இது புது மாடு. காலை அட்டை புள்ளம்பெட்டு மாறிப்பா அப்பாப்பா ரைட் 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 ரைட். புள்ளம்பெட்டு மாறி அபரமா போடுகிறாயா. புள்ளம்பெட்டு மாறி அது ஓட முடிஞ்சாங்க 10 செகண்ட் 37 பாயிண்ட். 10 செகண்ட் 37 பாயிண்ட். விருதம்பட்டு பல்சார் அப்பா அபரமா போடுகிறாயா. விருதம்பட்டு பல்சார் லெஃப்ட் லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். விருதம்பட்டு பல்சார் அது ஓட முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 44 பாயிண்ட். 10 செகண்ட் 44 பாயிண்ட். விருதம்பட்டு பல்சர் அப்பா ரைட் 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 அபரமா போடுகிறாயா. விருதம்பட்டு பல்சர் விருதம்பட்டு பல்சார் அது ஓட முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 27 பாயிண்ட். 10 செகண்ட் 27 பாயிண்ட். தலைமையில் சூப்பர் ஸ்டார் அப்பாப்பா அபரமா போடுகிறாயா. அது ஓட முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 26 பாயிண்ட். 10 செகண்ட் 26 பாயிண்ட். ஃபுல்லா ரைட்டு காட்டு மகாராணி அது ஓட முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 27 பாயிண்ட். 10 செகண்ட் 27. 250 மலபாடு வாஜாருது அப்பா சென்ட்ரு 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 மலபாடு வாஜாருது சென்ட்ரு அது ஓட முடிஞ்ச வேகம் 11 செகண்ட் 12 பாயிண்ட். 11 செகண்ட் 12 பாயிண்ட். மூக்கனூர் முனேஸ்வரன் ஃபுல்லா லெஃப்ட் அது ஓட முடிஞ்சவங்க 10 செகண்ட் 49 பாயிண்ட். 10 செகண்ட் 49. ஆட்டோமேட்டிக் அருவாச்சு அப்பா அபரமா போறாயா. சென்ட்ரு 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 லெஃப்ட் லெஃப்ட் அங்க போய் ரைட்டு மாறி மாறி போய் நிற்குது. அது ஓட முடிஞ்ச வேகம் 11 செகண்ட் 12 பாயிண்ட். 11 செகண்ட் 12. ஆட்டோமேட்டிக் கருவாச்சு காலை அட்டை நம்பர் 52 முத்தம்பட்டி ஜூனியர் சந்து அப்பா ரைட் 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 ஜூனியர் சந்து ரைட் ரைட் அபரமா போறாயா. முத்தம்பட்டி ஜூனியர் சந்து அவரு ஓடி முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 95 பாயிண்ட். 10 செகண்ட் 95 பாயிண்ட். சோமநாகம்பட்டி சிலுக்கு சென்ட்ரு சோமநாகம்பட்டி சிலுக்கு அது ஓடி முடிஞ்ச வேகம் 11 செகண்ட் 17 பாயிண்ட். நம்பர் 205 பெருமாப்பாட்டு சின்ன பொண்ணு அப்பா சென்ட்ரு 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 பெருமாப்பாட்டு சின்ன பொண்ணு சென்ட்ரு அந்த அம்மா ஓடி முடிஞ்ச வேகம் 10 செகண்ட் 70 பாயிண்ட். 10 செகண்ட் 70. மேலகுப்பம் சிங்கம் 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 ஸ்டார் ஃபுல்லா ரைட் சைடு. மேலகுப்பம் சிங்கம் ஸ்டார்